Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாடு கவர்மெண்ட் ஜாப் கேட்டகரியில இருந்து ரெக்ரூட்மென்ட் வந்து விட்டுருக்காங்க. ஸோ ரேஷன் ஷாப்புக்கான ரெக்ரூட்மெண்ட் தான் வந்து பாத்தீங்கன்னா அஃபிஷியலாக நோட்டிஃபிகேஷன் விட்டுருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து பாத்தீங்கன்னா ஆல்ரெடி வந்தது தான். பட் ஆனால் வந்து பாத்தீங்கன்னா இப்போ வந்து மறுபடியும் வந்து ஒன்ஸ் அகைன் வந்து விட்டுருக்காங்க. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசான மெம்பராக இருந்தால் கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆளில் போடுங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய டெய்லி கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் உடனே வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே ப்ரீஃபாக பார்க்கலாம். போஸ்ட் நேம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் பர்சன் பேக்கர்ஸ்னு சொல்லிட்டு 2 டைப் ஆஃப் போஸ்டர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த 2 போஸ்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வேகன்சிஸ் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுக்கு எலிஜிபிலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். சேல்ஸ் பர்சனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3331 வேகன்சிஸ் வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. பேக்கர்ஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 666 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா டிஸ்ட்ரிக்டில் இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். தமிழ்நாட்டில் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாப் வந்து வேகன்சிஸ் வந்து அலாட்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் டோட்டலாக உங்களுக்கு 2 போஸ்ட்டும் சேர்த்து எவ்வளோ வேகன்சிஸ் வந்திருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 3997 வேகன்சிஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்கமிங் ஜாபில் வந்து வரப்போகுது. இதுக்கு எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 10th பாஸ் பண்ணியிருந்தாலே போதும். நீங்கள் வந்து இந்த ரேஷன் ஷாப்புக்கான ஜாப் வந்து நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். நீங்கள் டிப்ளமோ படித்த கேண்டிடேட்ஸாக இருந்தாலும் அப்ளை பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் சரி நீங்கள் வந்து ஈஸியாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் அஃபிஷியல் கவர்மெண்ட் ஆர்டர் படி நீங்கள் எல்லாமே இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. நோட்டிஃபிகேஷனும் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். நீங்கள் அதை ஜஸ்ட் அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த ஜாபுக்கான ஏஜ் லிமிட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பிசி, எம்பிசி, டிஎன்சி, பிசிஎம் அந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா 18லேருந்து 32 வயசுக்குள்ளே இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் மட்டும்தான் எலிஜிபிள். அதுக்கு மேலே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எலிஜிபிள் கிடையாதுன்ற மாதிரி அஃபிஷியலாகவே நோட்டிஃபிகேஷனில் விட்டுருக்காங்க. நீங்கள் வந்து எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி அந்த கேட்டகரியில் இருந்தீங்கன்னா 18 வயசுலேருந்து 35 வயசுக்குள்ளே இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதே நீங்கள் அதர் கேட்டகரியாக இருந்தீங்கன்னா 18லேருந்து 30 வயசுக்குள்ளே இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். சேலரி டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பர் மந்த்துக்கு 15,000 50,000 வரைக்கும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து கவர்மெண்ட் நாம் படி நீங்கள் சூஸ் பண்ணுற போஸ்ட்டை பொறுத்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேலரி வந்து வேரியேஷன் ஆகும். செலெக்ஷன் ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுற மெம்பர்ஸை வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அந்த ஷார்ட் லிஸ்ட் பண்ணவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த பர்சனல் இன்டர்வியூவில் நீங்கள் வந்து நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு மேபி உங்கள் டிஸ்ட்ரிக்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா சான்ஸ் கிடைக்கிற நிறைய சான்சஸ் இருக்குது. இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து உங்களுக்கு வந்து ஜாப் வந்து அலாட்மெண்ட் பண்ணி தந்துடுவாங்க. இதுக்கு அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஃபீஸுமே கிடையாது. அதனால் எல்லா கம்யூனிட்டியில் இருக்க மேல் அண்ட் ஃபீமேல் 2 பேருமே நீங்கள் வந்து ஃப்ரீயாகவே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்க முடியும். ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு இன்ஃபர்மேஷன் தான். இப்போ 2022க்கான ரெக்ரூட்மெண்ட் வந்து பண்ணுறதா அஃபிஷியலாக வரப்போகுதுன்னு சொல்லிட்டு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வந்த பிறகே நான் வந்து வீடியோ போட்டிருக்கேன். இதோட அப்ளை பண்ணுறதுக்கான டேட்டு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மேபி சீக்கிரமாக வந்துடும். ஸோ அதில் வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். கீழே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அப்ளை பண்ணுறதுக்கான ப்ராசஸ் எல்லாமே வந்து கொடுத்துருப்பாங்க. இப்போயே நீங்கள் வந்து எல்லாமே வந்து எப்படி அப்ளை பண்ணணும்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அஃபிஷியல் வெப்சைட் மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் எம்ப்ளாய்மெண்ட் வந்து ரினியூவல் பண்ணலைன்னா நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ரினியூவல் பண்ணிக்கோங்க. ஸோ அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து இந்த ஜாபுக்கு வந்து எலிஜிபிள் ஆக முடியும். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் பேப்பரில் வந்திருக்க ஆடு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். நீங்கள் வந்து செக் பண்ணிக்க முடியும். ஃபர்தராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜாபோட நோட்டிஃபிகேஷன் அப்கமிங் டேஸில் வந்துச்சுன்னா உடனே நான் வந்து வீடியோ போடுறேன். ஸோ அந்த வீடியோ உங்களுக்கு வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போடக்கூடிய கவர்மெண்ட் ஜாப் அப்டேட்ஸ் உடனே வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.